எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க வெங்கடேஷ். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, உங்க வாஷிங் மிஷின் வந்து கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. என்னான்னு போய் பார்த்தா, கியர் பாக்ஸில் ஃபுல்லாக எலி உள்ளே போய் சிக்கிருந்துச்சு. அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணணும்னு சொன்னோம். கியர் பாக்ஸ்லாம் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா ஃபுல்லாக ஸ்மெல் போகாதுன்னு சொல்லிட்டு, ஃபுல்லாக கியர் பாக்ஸ் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிவிட்டு, ட்ரம்மு ஃபுல்லாகவே ஸ்மெல் அடிச்சிச்சு. எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு, எல்லா வயரிங்கும் ஃபுல்லாக செக் பண்ணோம். வேறு எதாவது எலி கடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. நான் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு, எந்த ப்ராப்ளம் எதுவும் இல்லை. கியர் பாக்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு கஸ்டமர் ஓகே சொல்லிட்டாங்க. ஃபுல்லாகவே ஆசிட் வாஷ் பண்ணி, ட்ரம் எல்லாமே ஆசிட் வாஷ் பண்ணி ஃபுல்லாகவே கிளியர் பண்ணியாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா, கியர் பாக்ஸில் எந்த சவுண்டும் கிடையாது. ஃபுல்லாகவே ஸ்டிக் பண்ணியாச்சு. ஃபுல்லாக டைட் வச்சுட்டு கடைசியில் செக் பண்ணிட்டோம். எந்த சவுண்டும் கிடையாது. உள்ளே ஃபுல்லாக ஸ்டிக் பண்ணியாச்சு. கம் எல்லாம் போட்டாச்சு. எந்த வாட்டர் லீக்கும் கிடையாது. உங்கள் வீட்டில் இதே மாதிரி வாஷிங் மிஷின் கம்ப்ளைண்ட்ஸ், ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின்ஸ் எதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம தேனி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட டீம் இருக்காங்க. கீர்த்திராஜன், சுந்தர், சசி, முகேஷ். இன்னும் நல்லா ஓடிடுச்சு. எந்த ப்ராப்ளமும் கிடையாது. கஸ்டமர் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். எங்களுக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.